ஹலோ கைஸ், நான் குரு சவுண்டு sagala சேனல்லேருந்து. இந்த லாக்டவுன் பீரியடில் நம்ம வந்து இந்த அமேசான் ப்ரைம், அப்புறம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய ட்ரை பண்ணியிருப்போம். ஸோ ட்ரை பண்ணி அதில் வந்து நிறைய மூவிஸ்லாம் வந்து பார்த்துருப்போம், நிறைய சீரீஸ்லாம் பார்த்துருப்போம். ஸோ நாங்களும் அந்த மாதிரி வந்து மூவிஸ் சீரீஸ்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது வந்து எங்களுக்கு ஒரு கட்டத்தில் வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தோம். ஸோ அப்படி யோசிக்கும் போது வந்து என் தம்பி வந்து சஜஸ்ட் பண்ணது என்னன்னா, நம்ம வந்து பிளே ஸ்டேஷன் வாங்கலாமே அப்படின்னா. ஸோ பிளே ஸ்டேஷன் ஓகே, இது வரைக்கும் நான் வந்து பிளே ஸ்டேஷன் விளையாண்டது கிடையாது, அது எப்படி இருக்குன்னு கூட பார்த்தது கிடையாது. சரி ஓகே, ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொன்னான். ஸோ என் தம்பி வந்து அப்புறம் சர்ச் பண்ணி பார்த்தான், வெப்சைட்ஸ் எல்லாத்துலேயும் சர்ச் பண்ணி பார்த்தான் பிளே ஸ்டேஷன் பற்றி. பட் வந்து எங்கேயுமே வந்து கிடைக்கல, எல்லாமே வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக். ஸோ கடைசியில் வந்து OLXல தான் வந்து கிடச்சிது செகண்ட் ஹேண்டில். ஸோ அதில் அங்கே வந்து என் தம்பி வந்து அந்த பையன்கிட்ட பேசி அந்த ப்ராடக்ட் வந்து வாங்கினான் அவன்கிட்ட. ஸோ இது 2019 டிசம்பரில் வாங்கின ப்ராடக்ட் தான். ஸோ வந்து அந்த ப்ராடக்ட் வந்து எங்களுக்கு வந்து கொடுத்துட்டான் அந்த பையன். ஸோ அந்த பிளே ஸ்டேஷன் பற்றி தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த பிளே ஸ்டேஷன் வந்து எப்படி இருக்குது, அதோட வந்து என்னென்னலாம் கொடுத்துருக்கான், அந்த பிளே ஸ்டேஷனோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ஸோ ரியலி இந்த பிளே ஸ்டேஷன் வாங்கினது வந்து பர்த்தா இல்லையா அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 90s பிறந்தவங்க எல்லாருக்குமே வந்து ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து இந்த கேசட் போட்டு விளையாடுற மாதிரி வந்து கேம்ஸ் தான் அந்த டைமில் வரும். ஸோ அந்த மாதிரி கேம்ஸ் தான் வந்து நம்ம விளையாண்டு பழகி இருப்போம். ஸோ அந்த கேமுமே பார்த்திங்கன்னா வந்து இந்த சம்மர் ஹாலிடேஸ் டைமில் தான் வந்து எடுத்து விடுவாங்க. மற்ற டைம்லலாம் வந்து அது வீட்டுக்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட விட மாட்டாங்க. மறுபடியும் இந்த சம்மர் வாங்கினோம்னா அதுக்கு அடுத்த சம்மர் தான் வந்து அதை எடுத்து விளையாடவே முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்த சம்மர் எடுக்கும்போது அது வந்து ஒர்க் ஆகுமா இல்லையான்னு கூட தெரியாது. சம்டைம்ஸ் அது ஒர்க் ஆகாமலே போயிடும். ஸோ அந்த ஒரு கேசட்டில் வந்து 1000 கேம் வரும். அந்த மாதிரி கேம்ஸ்லாம் வந்து விளையாடி பழகிருப்போம். பட் வந்து இந்த பிளே ஸ்டேஷன் வந்து எனக்கு வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா 90s கிட்ஸ் அந்த இது சேர்ந்தவங்க வந்து எத்தனை பேர் பிளே ஸ்டேஷன்ஸ் வந்து விளையாண்டுருப்பாங்க அப்படின்னு தெரியல. எனக்கு பர்சனலாக தெரியல, ஏன்னா நான் விளையாண்டது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் விளையாட போகிறேன். ஸோ எனக்கு அதுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இதோட என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜாய்ஸ்டிக். எஸ், இந்த ஜாய்ஸ்டிக் வந்து உங்களுக்கு பிளே ஸ்டேஷன் வாங்கும்போது இந்த ஒரு ஜாய்ஸ்டிக் கொடுப்பாங்க. நீங்கள் மல்டிப்ளேயர் கேம் விளையாட போகிறீங்க அப்படின்னா இன்னொரு ஜாய்ஸ்டிக் வந்து நீங்கள் தனியாக தான் வாங்கணும். ஸோ அந்த ஜாய்ஸ்டிக் வந்து நீங்கள் தனியாக வாங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு 5000 அந்த ரேஞ்சில் வந்து வரும். பை டிஃபால்ட்டாக ஒன்று தான் கொடுப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 இந்த மூவிங் பட்டன் கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இந்த பட்டன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. இது வந்து டியூவல் ஷாக் ஜாய்ஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன அப்படி சொல்கிறாங்கன்னா, இது வந்து நீங்கள் விளையாடும் போது அந்த ரியல் டைம் கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்காக இதுலேயே வந்து உங்களுக்கு வைப்ரேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு இப்போ நீங்கள் சப்போஸ் கார் ஓட்டுறீங்க, அந்த கார் வந்து ஒரு ரஃபான ரோட்டில் ஓட்டுறீங்க அப்படின்னா அந்த வைப்ரேஷன் வந்து இந்த கையில் வந்து உங்களுக்கு ஃபீல் பண்ணுற மாதிரியான வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பிளே ஸ்டேஷன் ஆன் ஆஃப் பட்டன். ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து பிளே ஸ்டேஷனை வந்து ஆன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வந்து நீங்கள் ஆஃப் பண்ணுறதுக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஹெட்ஃபோன் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா, இதில் உங்களுக்கு ஸ்பீக்கரும் கொடுத்துருக்காங்க, ஹெட்ஃபோன் அவுட்புட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் விளையாடும் போது உங்களுக்கு சில என்ன சொல்கிறது, நீங்கள் விளையாடும் போது சில சவுண்ட்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஜாய்ஸ்டிக்லேயே வந்து கேட்கும். நீங்கள் ஹெட்ஃபோன் கனெக்ட் பண்ணிங்கன்னா அந்த ஹெட்ஃபோனில் வந்து நீங்கள் அந்த சவுண்டை வந்து கேட்டுக்கலாம். ப்ளஸ் வந்து அவங்க கொடுக்குற ஹெட்ஃபோனில் வந்து மைக்கும் சேர்ந்து இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் லைவ் ஸ்ட்ரீமிங் அந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நீங்கள் இப்போ மல்டிப்ளேயர் கேம் வேறு எங்கேயோ உங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க கூட நீங்கள் விளையாடுறீங்க அப்படின்னா நீங்கள் இங்கேயே வந்து இதில் வந்து பேசிக்கிட்டே நீங்கள் வந்து விளையாட முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க இந்த ஜாய்ஸ்டிக். ஸோ இங்கே வந்து இது வந்து LED லைட்டு. ஸோ சூப்பராக இருக்குது. இதோட பேட்ரி ஹவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 1.5 hour நீங்கள் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 to 5 hours கேம் வந்து நீங்கள் எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் விளையாடலாம். அவ்வளோ சார்ஜ் வந்து நிற்கும். இதில் கண்டினியூஸாக விளையாண்டாலுமே அவ்வளோ சார்ஜ் வந்து நிற்கும் அதில். ஸோ அந்த ஜாய்ஸ்டிக் பற்றி பார்த்தீங்க, நான் இன்னொன்று காமிக்கிறேன். இதை பாருங்கள், இந்த ஜாய்ஸ்டிக். ஸோ இது வந்து சேம் ஃபங்க்ஷனாலிட்டி தான், எல்லாமே ஒரே மாதிரி தான் ஒர்க் பண்ணும். பட் வந்து டிஃப்ரெண்ட் கலர். ஸோ இந்த ஜாய்ஸ்டிக் வந்து நீங்கள் தனியாக தான் வாங்கணும். இது வந்து உங்களுக்கு அந்த பிளே ஸ்டேஷனோட கொடுக்க மாட்டாங்க. எங்ககிட்ட விற்றவர் வந்து இந்த ஜாய்ஸ்டிக் வந்து தனியாக வாங்கியிருந்தார். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த பிளே ஸ்டேஷனே வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2019 தான் வந்து வாங்கினது. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து அவர் ஆக்சுவலி லண்டனில் வாங்கினார். லண்டன்லேருந்து இங்கே
வரும்போது இங்கே வந்து லாக்டவுனில் மாட்டிக்கிட்டாரு. ஸோ மாட்டினதுக்கப்புறமா வந்து அவருக்கு இது வந்து போர் அடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு வந்து வேறு எதாவது ட்ரை பண்ணலாம், அவர் PS5 வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு இது வந்து சேல் பண்ணுற ஐடியாவுக்கு வந்து வந்துட்டார். ஸோ இதை வந்து விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி விற்றுட்டாரு. ஸோ இந்த ஜாய்ஸ்டிக் பாருங்கள், கலரும் சூப்பராக இருக்குது. இதோட காஸ்ட் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து 5000 கிட்ட வரும். ஸோ இட்ஸ் ரியலி ஒர்த் இட். அடுத்து பார்த்தோம்னா கேமிங் சீரீஸ். ஸோ இந்த மாதிரி கேமிங் சீரீஸ் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டேஷனுக்கு கண்டிப்பாக வாங்கி ஆகணும். ஏன்னா வந்து நீங்கள் ப்ளே ஸ்டேஷன் வாங்கும்போது உங்களுக்கு அதோட கேம்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் கேம்ஸ் வந்து தனியாக தான் வாங்கணும். ஸோ இந்த ஈச் கேம் வந்து உங்களுக்கு காஸ்ட் யூ அரௌண்ட் 1000லேருந்து 2000 அந்த மாதிரி வந்து டிபெண்ட்ஸ் வந்து கேம் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் தனியாக சீரீஸ் வந்து வாங்கணும். ஆன்லைன்லேயே கூட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ வாங்கிட்டு அந்த கீயை வந்து நீங்கள் போட்டு கேமை வந்து ஆக்டிவேட் பண்ணலாம் ப்ளே ஸ்டேஷனில். சம்டைம்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து பண்டில் ஆஃபர் வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ப்ளே ஸ்டேஷன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து இத்தனை கேம், அதாவது ஒரு கேம் 2 கேம் வந்து பண்டில் ஆஃபரில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் வாங்கும்போது ஸோ அந்த கேம்ஸோட வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க, நீங்கள் அந்த கேம் வந்து வச்சு விளையாடலாம். பட் அடிஷ்னலாக கேம் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கி தான் ஆகணும். அண்ட் வாங்குற கேம் வந்து கண்டிப்பாக வந்து 1000லேருந்து 1500 2000 அந்த மாதிரி வந்து போகும். ஸோ இப்போ என்கிட்ட வந்து என்னென்ன கேம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Uncharted 4. ஸோ இந்த கேம் வந்து இருக்குது. இது வந்து ப்ளே ஸ்டேஷன் வாங்கும் போதே கொடுத்த கேம்னு நினைக்கிறேன். ஸோ நாட் டு பி சோல்ட் செப்பரேட்லி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ Uncharted 4 கேம் வந்து என்கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட் கேம் பார்த்தீங்க அப்படின்னா FIFA ஃபுட்பால் கேம். ஸோ இந்த கேம் வந்து கொடுத்துருக்காங்க, இது வந்து வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து WWE. ஸோ இந்த கேமும் வந்து இது வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டெத் ஸ்ட்ராண்டிங். ஸோ இந்த கேமும் வந்து தனியாக வாங்கியிருக்காங்க. ஸோ வந்து கிட்டத்தட்ட இந்த ப்ளே ஸ்டேஷன் இதுக்கு முன்னாடி வச்சிருந்தவர் வந்து 3 கேம் வந்து வாங்கியிருக்காரு. இந்த 3 கேம் வாங்கி அதில் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் வந்து ப்ளே ஸ்டேஷன் உள்ளே வந்து GTA வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ ஆல்ரெடி வந்து அதில் ஒரு GTA கேம் இருக்குது, ப்ளஸ் வந்து இதில் வந்து ஒரு 4 கேம் சீரீஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஓகே, ஜாய்ஸ்டிக் பார்த்துட்டோம், கேமிங் சீரீஸ் பார்த்துட்டோம். ஸோ அடுத்தது பார்க்க போகிறது முக்கியமான விஷயம் PlayStation 4 Pro. இதுதான். ஸோ இதுதான் வந்து முக்கியமான விஷயம் PlayStation. ஸோ இன்னொன்று இருக்குது PlayStation நார்மல் ஸ்லிம். அது வந்து அதை விட இது வந்து அப்கிரேடட் வெர்ஷன். இது வந்து ப்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 1 TB ஸ்டோரேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இன்பில்ட் ஸ்டோரேஜ் 1 TB ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி. அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4K ரெசல்யூஷன் அவுட்புட். ஸோ இதுலேருந்து வர அவுட்புட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் HD விட ஜாஸ்தி 4K ரெசல்யூஷன் அவுட்புட். இப்போ என் வீட்டிலலாம் வந்து 1080 டிவி தான் இருக்குது, ஃபுல் HD டிவி தான் இருக்குது. பட் இதுலேருந்து வர அவுட்புட் பார்த்தீங்க அப்படின்னா 4K ரெசல்யூஷன் அவுட்புட்டே வரும். ஸோ அப்போனா 4K ரெசல்யூஷன்னா வந்து எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும் அப்படின்னு வந்து பாருங்கள். ஸோ அதை நான் உங்களுக்கு வந்து கேம் இதை ஆன் பண்ணி காமிக்கும் போது அது காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட்டில் பேக்கில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இங்கே நீங்கள் வந்து சிடி லோட் பண்ணிக்கலாம். ஸோ சிடி வந்து போடுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த கேமிங் சிடி காமிச்சா இல்லையா, ஸோ அந்த சிடிஸ் வந்து இங்கே நீங்கள் வந்து லோட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து அதோட எஜெக்ட் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ சிடி போட்டு அது சிடி வந்து வெளியில் இருக்கணும்னா இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வெளியில் வந்துடும். அண்ட் தென் வந்து இங்கே பவர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இதை வச்சு வந்து நீங்கள் ப்ளே ஸ்டேஷன் ஆன் பண்ணிக்கலாம், இல்லை ஆஃப் பண்ணிக்கலாம். அண்ட் தென் வந்து இங்கே 2 USB வந்து கொடுத்துருக்காங்க. USB போட்டு அது எது கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரியல, அது எனக்கு போக போக தான் வந்து தெரியும் எது கொடுத்துருக்காங்க அப்படின்னு. நான் யூஸ் பண்ண தான். ஸோ சைடில் டிசைன் தான். ஸோ டிசைன் பார்க்கவே வந்து ரொம்ப கட்டிங் எட்ஜ் டிசைனாக இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக ஒரு டிசைன். அண்ட் இது கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. எப்படியும் வந்து ஒரு 2லேருந்து 2.5 கிலோ இருக்கும் இந்த ப்ளே ஸ்டேஷனோட வெயிட்டு. ஸோ பின்னாடி வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பவர் இன்புட். ஸோ இங்கே வந்து நீங்கள் பவர் கொடுத்துக்கலாம். அண்ட் தென் வந்து HDMI அவுட்புட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருந்தால் வந்து நீங்கள் டிவிக்கு வந்து அவுட்புட் எடுத்துக்கலாம், HDMI அவுட்புட். அண்ட் தென் வந்து லேன் கேபிள், லேன் ஈத்தர்நெட் போர்ட் கொடுத்துருக்காங்க.
ஸோ இதை வந்து நீங்கள் உங்களோட மோடமில் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு இது வந்து இன்டர்நெட்டில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்டர்நெட்டில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஸோ சப்போஸ் வந்து ஏதாவது கேம் நீங்கள் ஆன்லைனில் வாங்குறீங்கன்னா அந்த கேம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அண்ட் தென் ஆக்டிவேஷனும் இதுலேயே பண்ணிக்கலாம். ஆர் மல்டிப்ளேயர் கேம் இதே மாதிரி பிளே ஸ்டேஷன் இன்னொருத்தர் வச்சிருக்காரு அப்படின்னா அவரும் இன்டர்நெட்டில் கனெக்ட் பண்ணியிருந்தாருன்னா 2 பேரும் வந்து சேர்ந்து விளையாடலாம். ஸோ இது வந்து இன்டர்நெட் கனெக்டிவிட்டியும் இருக்குது இதில். ஸோ ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது பார்க்கவே. ஏன்னா இன்டர்நெட் கனெக்டிவிட்டி, அதுக்கப்புறம் வந்து சிடி வந்து உங்களுக்கு போட்டு லோட் பண்ணுறது, அப்புறம் வந்து யூஎஸ்பி வந்து போட்டு யூஎஸ்பியிலேருந்து ஃபங்க்ஷனாலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது, ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், இப்போ வந்து PS5 வருது, ஸோ PS5 வாங்கலாமா இல்லை PS4 வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். PS5 வந்து ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அதோட ரேட் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஐடியா இல்லை. இதுவே இந்த PS4 ப்ரோவே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட 50,000 கிட்ட வந்து ரேட் வருது. பட் வந்து நாங்கள் வாங்கினது வந்து செகண்ட் ஹேண்டில் வாங்கினதுனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக கிடச்சிச்சு. அண்ட் நான் சொல்லுவேன் அது வந்து ரியலி ஒர்த் தான். ஏன்னா வந்து 50,000 நீங்கள் கொடுத்து வாங்கும்போது உங்களுக்கு வெறும் பிளே ஸ்டேஷன் மட்டும் தான் கொடுப்பாங்க, ப்ளஸ் வந்து ஒரு கேம் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் வந்து நான் இப்போ செகண்ட் ஹேண்டில் வாங்கும்போது அது என்னென்ன கிடச்சிது அப்படின்னா எனக்கு இந்த பிளே ஸ்டேஷன், அப்புறம் 2 ஜாய்ஸ்டிக், நான் முன்னாடியே காமிச்ச மாதிரி 2 ஜாய்ஸ்டிக்கு, அது ஒரு ஜாய்ஸ்டிக் வந்து பிளே ஸ்டேஷனோட வருது, இன்னொரு ஜாய்ஸ்டிக் வந்து நம்ம எப்படி இருந்தாலும் தனியாக தான் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஜாய்ஸ்டிக் வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து 4 கேமிங் சிடி வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே சேர்த்து வந்து நான் வாங்கின ரேட் பார்த்தீங்கன்னா 25,000க்கு தான் வாங்கியிருக்கேன். ஸோ வந்து நீங்கள் புதுசு கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரியலி ஒர்த் இட் தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்போ இந்த பிளே ஸ்டேஷனை வந்து நான் ஆன் பண்ணி காமிக்க போகிறேன். இதோட கிளாரிட்டி எப்படி இருக்குது, அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அது வாங்க பார்ப்போம். ஸோ இப்போ வந்து என்னோட டிவி ஆன் பண்ணிட்டேன், பிளே ஸ்டேஷனை வந்து கனெக்ட் பண்ணிட்டேன், ஜாய்ஸ்டிக்கும் எடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து நான் இதை ஆன் பண்ண போகிறேன். ஸோ இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆன் பண்ணிட போகிறேன். ஸோ இப்போ பிளே ஸ்டேஷன் வந்து ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு காமிக்கும் பாருங்க. பிளே ஸ்டேஷன் வந்து ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ண உடனே வந்து இப்போ வந்து என்ன கேம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. ஸோ வந்து நான் என்ன கேம் வேணுமோ வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதோட குவாலிட்டி பாருங்கள், அதோட அவுட்புட் குவாலிட்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள், ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு கேம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். GTA கேம். இது வரைக்கும் நான் வந்து விளையாண்டது கிடையாது. பட் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க GTA வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஓகே GTA வந்து விளையாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ட்ரை தான். ஸோ இது வந்து உங்களுக்கு இதோட அவுட்புட் வந்து எப்படி இருக்குது, பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறதுக்காக தான் வந்து இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம லேப்டாப்பில் வந்து கேம் விளையாண்டுருப்போம், அந்த கேசட் கேமில் வந்து விளையாண்டுருக்கேன் நான், ஃபோனில் விளையாண்டுருப்போம். பட் வந்து கேமிங்க்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒரு டிவைஸ் வந்து, அதாவது நம்ம பிளே ஸ்டேஷன் மாதிரியான ஒரு டிவைஸில் வந்து நான் இது வரைக்கும் விளையாண்டதில்லை. ஸோ அதனால் வந்து இது கனெக்ட் பண்ணி இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு இப்போ நான் காமிக்க போகிறேன் இந்த கேமில். வாங்க போவோம். இப்போ கேம் வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன், GTA கேம் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ பாருங்கள், ஸோ 360 டிகிரியில் வந்து பார்க்க முடியும். கிராஃபிக்ஸ் பாருங்கள். ஸோ இந்த டர்ன் எல்லாமே வந்து நானே பண்ணுறது தான். இப்போ வந்து மூவ் பண்ணுற பாருங்க. ஸோ எவ்வளோ நேச்சுரலாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஸோ ஆக்சுவலி கொஞ்சம் விளையாட தெரியாது, ஸோ கோச்சுக்காதீங்க.
நான் ஆடின கேம் வந்து லைட்டாக பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் சொதப்பலாக தான் ஆடினேன். பட் வந்து எனக்கு அவ்வளோதான் ஆட தெரியும். ஸோ போக போக தான் கற்றுப்பேன். பட் வந்து அந்த கிராஃபிக்ஸ் வந்து பார்த்தீங்களா எவ்வளோ வந்து நேச்சுரலாக இருக்குது. அண்ட் ரெஸ்பான்சிவ், நம்ம வந்து ஒரு கீ ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ ரெஸ்பான்சிவாக இருக்குது. 360 டிகிரி ஆங்கிளில் வந்து பார்க்குற மாதிரி, அண்ட் தென் வந்து நினச்ச டைரக்ஷனில் போகிற மாதிரி, அண்ட் தென் வந்து நம்ம கார் எடுத்துகிட்டு போய் யார் மேலேயாவது இடித்தோம் அப்படின்னா, ஸோ எல்லாமே வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு கிராஃபிக்ஸ் வந்து வேற லெவலில் இருக்குது. ஸோ ரியலி வந்து வர்த் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ 100 மார்க்ஸ். ஸோ ஒரு ப்ளே ஸ்டேஷன் வந்து எப்படியும் வந்து கண்டிப்பாக ஒரு நீங்கள் புதுசு வாங்கினீங்கன்னா ஒரு 50,000 கொடுத்து வாங்க போகிறீங்க, வாங்கி விளையாட போகிறீங்க. பட் வந்து என்ன கேட்டிங்க அப்படின்னா அந்த 50,000க்கு இது ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இதில் கிராஃபிக் ஒர்க் தான் அவ்வளோ பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் அந்த கிராஃபிக் வந்து ப்ராசஸ் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கேற்ற மாதிரியான ஸ்டஃப் வந்து அந்த ப்ளே ஸ்டேஷனுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஏன்னா 1 TB ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதோட கிராஃபிக் ப்ராசஸர். ஸோ எவ்வளோ நேரம் விளையாண்டாலும் அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பர்ஃபார்மன்ஸில் வந்து அடி வாங்காமல் ஒரே பர்ஃபார்மன்ஸ் வந்து த்ரூ அவுட் தி கேம் வந்து கொடுக்குறது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.